திருச்சிற்றம்பலம். மண்ணு திரு அண்ணாமலை மாலை நாயடியேன் பண்ணு தமிழ் வெண்பாவில் பாடவே துண்ணு மலர் பாதனே மூடிகத்தின் பாலேறும் தேவகன நாதனே நீ முன்னட ஆதிநடம் ஆடுமலை அன்றிருவ தேடுமலை சோதிமதி ஆடரவம் சூடுமலை நீதி தழைக்குமலை ஞான தபோதனரை வாவென்றழைக்குமலை அண்ணாமலை. அன்பர் பிறப்பை அகற்றும் மலை அன்பரல்லா வன்பர் பிறப்பை வளர்க்குமலை அன்பை வலிக்குமலை சிங்கத்தை வந்து சிம்புலாகி அடிக்குமலை அண்ணாமலை. ஊற்றை உதைத்தமலை கோமாரன் கூடல் வைகை ஆற்றை அடைத்தமலை ஆரூரன் போற்ற சிறந்தமலை தீவினையேன் செய்த குறை எல்லாம் மறந்தமலை அண்ணாமலை. ஏழைக்கும் இறங்குமலை ஏதேது கேட்டாலும் கோழை படாமல் கொடுக்குமலை வேழம் முறித்தமலை அம்மை ஒரு பாகம் ஈந்த மருந்துமலை அண்ணாமலை. கண்டம் கரியமலை கண்மூன்று உடையமலை என் அண்டரெல்லாம் போற்ற கரியமலை தொண்டருக்கு தோற்றுமலை நாளும் தொழுவோர் எழுபிறப்பை மாற்றுமலை அண்ணாமலை. அன்னமுடன் சொன்னமளிக்குமலை ஆதரிப்போர் உண்ணுவரம் எல்லாம் உதவுமலை துண்ணு புகழ் கொண்டமலை அங்கி கொழுந்தாகி அண்டமுற மண்டுமலை அண்ணாமலை. மாமாதவ நமச்சிவாயன் தினம் ஒரு வெண் பாமாலை சாத்தி பணியுமலை காமாதி என்னுமலை தான் கடந்தோர் இன்ப திருவுலத்தே மண்ணுமலை அண்ணாமலை. அஞ்சு அக்கரமாய் அமர்ந்தமலை ஆதரிப்போர் வஞ்ச கருவினையை மாற்றுமலை நெஞ்சை திருத்துமலை மெய்ஞான சித்தி தரும் தெய்வ மருத்துமலை அண்ணாமலை. தொண்டர் வலமாக சூழுமலை சூழுமவர் பண்டை வினை எல்லாம் பறிக்குமலை அண்டம் உருவுமலை எந்தை குரு ஓம் நம சிவாயன் மருவுமலை அண்ணாமலை. கொம்பனையே பேதை குற மகளிர் வானில் உறும் அம்புலியினோடு விளையாடுமலை செம்பவளம் ஒத்தமலை சத்குருவாய் உன் கழல் என் சென்னியின் மேல் வைத்தமலை அண்ணாமலை. அண்ணாமலை மாலையான தமிழ் வெண்பாவால் தன்னாரும் ஐந்தெழுத்தை சாற்றிய நூல் அண்ணாக கற்றவர்கள் கேட்டவர்கள் காசினியில் பேரிந்தம் முற்று உலகை ஆழ்வார் உவந்து நூல் பாடிய முறை. மண்ணு திரு அண்ணாமலையை வலம் ஆக வந்து உண்ணு திரு ஐந்தெழுத்தை ஓதினேன் தென்னருணை நாயகத்தை கோவிலிலே நான் கண்டேன் பெற்றெடுத்து தாயகத்தை கண்டவர் பொன்தாள். திருச்சிற்றம்பலம். அண்ணாமலையானுக்கு அருள்.